எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் அலர்ஜி. அலர்ஜி பல விதத்துல எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அலர்ஜிக்கு ஒரே ஒரு பொருளால தீர்வு கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும்ல. அதை தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். காலையில எழுந்தவுடன் தும்மல் வரும். சிலருக்கு ஸ்டாப் ஆயிரும். ஆனா சிலர் நாள் ஃபுல்லா தும்மிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு கண் அரிக்கும், அப்புறமா மூக்கும் அரிக்கும். கண்ணை கசக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால கண்ணுல ரொம்ப எரிச்சலா இருக்கும். சிலருக்கு ஃபுட் அலர்ஜி இருக்கும். அவங்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டா உடனே தொண்டை கரகரன்னு இருக்கும். டஸ்ட் அலர்ஜி உள்ளவங்க எப்பவுமே இருமிக்கிட்டும் தும்மிக்கிட்டுமே இருப்பாங்க. இதுவரை நாம பார்த்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு பொருள் தான் தீர்வு. அதுதான் மிளகு. வெறும் 7 மிளகு வச்சு நாம இந்த அலர்ஜியை சரிப்படுத்திடலாம். நான் சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும், ஆனா உண்மை. தும்மல் வந்தாலோ அல்லது இதுவரை நான் சொன்ன அலர்ஜியில ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தாலோ உடனே ஒரு 7 மிளகை எடுத்து வாயில நல்லா போட்டு மென்னு சாப்பிட்டுருங்க. இல்லைன்னா வாயில 5 நிமிஷம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்படி நாம பண்ணுனா அந்த கண்டினியூஸ் தும்மல் இருக்குல்ல, கண்டிப்பா ஸ்டாப் ஆயிடும். நாம எப்படி மறக்காம வெளியே போறப்ப செல்போன் எடுத்துட்டு போறோமோ அதே மாதிரி இந்த அலர்ஜி இருக்கிறவங்க ஒரு சின்ன பவுச்சில் மிளக மறக்காம கொண்டு போங்க. அலர்ஜி வந்த உடனே நீங்க வச்சிருக்கிற மிளக சாப்பிட்டா உடனே ரிலீஃப் கிடைக்கும். நாங்க அடைஞ்ச பயனை நீங்களும் அடைஞ்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.